ஏன்னா மண்ணு வந்து இந்த மண்ணு போகுமா தண்ணி வர வர அடிப்படை மண்ணை வந்து என்ன பண்ணுங்க இது பள்ளிப்பாளையம் மெயின் பாலம். அந்த பாலத்தில் அந்த ரோட்டை பிளாக் பண்ணி எவ்வளோ தூரம் தண்ணி வருதுன்னு பாருங்கள். ரெண்டு கார் அடிச்சுட்டு வந்துருச்சு. 2 காரையும் வந்து நல்ல வேலை காப்பாற்றிட்டாங்க. இப்போ ஃபயர் சர்வீஸ் வந்து இவளை காப்பாற்றுது. மக்களை வந்து பொதுப்படையாக வந்து கூட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. இவ்வளோ தூரம் இருக்குது. கொஞ்சம் வருஷம் நடக்கக்கூடிய விஷயமாம்மா. அதனால் பாருங்கள் எவ்வளோ தூரம் மக்கள் வேதனைப்படுறாங்க. இதுக்கு ஒரு விடிவு காலம் வந்து பிறக்கிறதுக்கு எல்லா ஆட்சிக்காரம் வந்தாலும் இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை வீடியோ வந்து எல்லா பகிருங்க. இந்த பள்ளிவாளத்துக்கு நல்ல விடிவு காலம் கிடக்கிறதுக்கு எல்லோரும் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது கொஞ்சம் கவனமாக நீங்கள் இதை வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணணும். ஷேர் பண்ணிங்கன்னா எல்லோரும் கிட்டத்தட்ட நல்லது வந்து நினைப்பாங்க. இதை பார்த்தீங்கன்னா இது ஈரோடு டு பள்ளிவாளையம் ரொம்ப முக்கியமான பாலம். இது பல்லாயிரக்கணக்கான பஸ்ஸுகள் போகுது, பல்லாயிரக்கணக்கான பஸ்ஸுகள் வருது. இந்த வீடியோ பார்த்தினாச்சு அடுத்த தடவை இந்த மாதிரி நடக்காத பொதுமக்களுக்கு நல்ல சேவை செய்யணும்னு சொல்லி நல்லா அரசியல்வாதி கூட்டத்துக்கும் பொதுமக்களுக்கும் நீங்கள் கோரிக்கையை வச்சு இனிமேல் இது மாதிரி வராது இருக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அதை பூரா நீங்கள் பாதுகாக்கிறதுக்கு ஒத்துழைப்பு மாதிரி மாநில அரசையும் அரசியல்வாதி அத்தனை பேர்த்துக்கும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வண்டி எடுத்துகிட்டு வந்துச்சுங்களா? இது இங்கே தான் நிற்கிங்க. ஏன்னா கேரளா தண்ணி வருதுண்ணா ஃபுல்லாக.